ஒசூர் இன்ஜினியர்ஸின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம 3D பிரிண்டிங் பார்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா, திடீர்னு என் கம்ப்யூட்டரில் சுவிட்ச் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. இதுதான் அந்த சுவிட்சு. ஸோ இது கீழே ஹோல்ட் பண்ணுற ப்ராக்கெட்டு, மேலே இருக்கிற சுவிட்சு. இது என்னாச்சுன்னா, அந்த உள்ளே இருக்கிற அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச், லிமிட் சுவிட்ச் மாதிரி இருக்கிற ஆன் ஆஃப் சுவிட்ச் உடஞ்சி போச்சு. சரி, ஏதாவது ஸ்பேர்ஸ் கிடைக்கும் எங்கெல்லாம் தேடி ஆன்லைன்லாம் தேடி பார்த்தா அது கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் அதோட இன்னொரு சைஸில் ஒன்று கிடச்சிச்சு. ஆனால் அதுக்கு இந்த ப்ராக்கெட் மவுண்ட் ஆகலை. சரி, என்னடா இது, நம்ம இவ்வளோ பெரிய இன்ஜினியராக இருந்துட்டு இது கூட பண்ண முடியலையா அப்படின்னு யோசிக்கும் போது, சரி வா, நம்ம 3D பிரிண்டிங் தான் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்குதே, சரி அதில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன யோசனை வந்துச்சு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வெர்னியர் கேலிப்பர் வாங்கணும்னு பார்த்தேன். வெர்னியர் கேலிப்பர் எல்லாமே 2500 5,000 இருந்துச்சு. இப்போ அமேசான்லலாம் பார்த்தா அந்த பிளாஸ்டிக் வெர்னியர் கேலிப்பர் இருக்குது, அது 400 வருது. ஸோ அதனால் சரி அதை வாங்கி இப்போ 500 வருது. ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ணிப்போன்னு சொல்லி, சரி ஒரு ட்ரை பண்ணுவோம், நம்ம என்ன ரஃபாக தானே பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வாங்கினது தான் இந்த வெர்னியர் கேலிப்பர். ஸோ இது அந்த காசுக்கு ஓகே தான். செல் போட்டு 0.01 பிளாஸ்டிக்கு, ஆனால் ரொம்ப லைட்டாக யூஸ் பண்ணணும், உடஞ்சிரும் கண்டிப்பாக. ஹெவியாலாம் யூஸ் பண்ணால் உடஞ்சிரும். ஸோ அதுக்கடுத்தது அதை மெஷர் பண்ணிட்டு நான் அதே மாதிரி 3D மாடல் பண்ணி அதை ஸ்டெப்பாக கன்வெர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எங்கள் லோக்கல்லையே ஒசூர்லேயே ஒரு சப்ளையர்கிட்ட 3D பிரிண்ட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக சொன்னேன். அதுக்கப்புறம் அது ஃபிட் அண்ட் அந்த எண்டு, இந்த தின் பார்ட்ஸ்லாம் ஃபினிஷ்லாம் கொஞ்சம் ஒழுங்காக அந்த ஸ்டாண்டர்ட் நான் எதிர்பார்த்த ஸ்டாண்டர்ட் வரல. ஸோ பிளாக் எலிமெண்ட்டில் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், ஃபிட்டு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த சின்னில் தான் இருந்துச்சு. இது அடுத்தது புஷ் பட்டனு. அந்த புஷ் பட்டனும் சரி என்னென்னா, இப்போ கொஞ்சம் லென்த்து சைஸ்லாம் மாறுனதுனால கொஞ்சம் புஷ் பட்டன் லென்த்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ அதுக்காக இந்த புஷ் பட்டனையும் நான் மறுபடியும் 3D மாடலில் போட்டு நான் என்ன பண்ணேன்னா, சரி அந்த லெக் அடிக்கடி உடஞ்சிருச்சு பழசுலையும். ஸோ அதனால் அந்த நாபு டேரெக்டாக அதிலே ஃபிட் பண்ணிட்டு, அது லெக் உடஞ்சா கூட நம்மளுக்கு புஷ் பட்டன் ஒர்க் ஆகும்னு சொல்லி அதை நான் கொஞ்சம் டிசைனை எனக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டேன். அந்த பட்டனில் போய் மாட்டுற மாதிரி, அந்த பின்னாடி இருக்கிற ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் போய் மாட்டுற மாதிரி டிசைன் போட்டேன். நெக்ஸ்ட் என்ன, ஆன்லைனில் நிறைய பேர் 3D பிரிண்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ அதில் தான் ஒரு சப்ளையர்கிட்ட நான் ஆன்லைனில் மாடல் ஸ்டெப்பில் அப்லோட் பண்ணி அவங்க எனக்கு 3 டேஸில் அனுப்பிடுறாங்க. 3 டேஸில் பிரிண்ட் பண்ணி எனக்கு அனுப்பிட்டாங்க. நல்லா தான் இருக்கிறாங்க அவங்களோட சர்வீஸ். ஸோ அது ஒன்று டிரான்ஸ்பரண்ட்டும், ஒன்று ஒயிட் PLAலையும் பிரிண்ட் பண்ணேன். ஸோ இதான் அந்த புஷ் பட்டனும் அந்த சுவிட்சும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதான் பிளாஸ்டிக் காம்பனன்ட். ஸோ அதை நான் கொஞ்சம் அந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன். எனக்கு கிடச்ச பட்டன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பெருசு பண்ணிவிட்டு பார்த்தேன். இது இப்போ அந்த ஃபிட்மெண்ட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபிட் பண்ணிட்டேன். ஸோ அது ஃபிட்மெண்ட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நல்லா தான் ஒர்க் ஆச்சு. ஸோ அதை எடுத்து என் கம்ப்யூட்டரில் மாற்றி ரெடி பண்ணிட்டேன். சரி, அப்போ தான் சரி 3D ப்ராஜெக்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து, சரி நம்ம கொஞ்சம் 3D மாடலில் ஏதாவது ஒன்று மாடல் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி மாடல் பண்ண தான் இது ஒரு சின்ன அசம்பிளி, ஒரு அசம்பிளி ஸ்ட்ரக்சர் பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணது தான் இது எல்லாமே சும்மா ட்ரையலுக்காக பண்ணதுனால ஃபில் FDM பிரிண்டர் தான் யூஸ் பண்ணோம். அதை FDM பிரிண்டர் தான் யூஸ் பண்ணது. ஸோ அதனால் ஃபில் ரொம்ப கம்மியாக தான் 5% 10% தான் கொடுத்துருந்தேன். வெறும் நமக்கு அவுட்டர் ஸ்ட்ரக்சர் தான் வேணும்னு சொல்லி. ஸோ இது ஃபஸ்ட்டு பேஸு. ஸோ பண்ணி பிரிண்ட் பண்ணேன். இது பிளெண்டு. இது பிளெண்ட் கமாண்டில் பண்ணது. ஸோ அது சும்மா எப்படி வருது அப்படின்னு சொல்லி பண்ணி பார்த்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது காம்பனண்ட்டு, இது 3D மாடலில் பண்ணது. ஸோ இது அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரி பேஸு. இது நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரக்சரு. சின்ன ஒரு மொமெண்டோ மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டெக்ஸ்ட் பண்ணால் கூட அதுவும் அதில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் கிளியராக வந்துச்சு. ஸோ இது பேஸு மாட்டிக்கிறதுக்காக ஒரு டவுட்டைல் ஃபிட் மாதிரி, அதுலேயும் டவுட்டைல் ஃபிட் மாதிரி இந்த பக்கம் மேல், இந்த பக்கம் ஃபீமேல். ஸோ இது போய் அதில் மாட்டுற மாதிரி, இது அதில் மாட்டிக்கிற மாதிரின்னு சொல்லி ஒரு டவுட்டைல் நானே ரஃபாக வச்சு ஒரு சின்ன டவுட்டைல் டேப்பர் டவுட்டைல் ஃபிட் மாதிரி பண்ணேன். ஸோ இது மேக்ஸிமம் லென்த்துனால 200 mm வச்சு எவ்வளோ லென்த்துக்கு பண்ணி எப்படி தராங்கன்னு சொல்லி பண்ணி பார்க்குறது பண்ணேன். இது டாப்பு. ஸோ சும்மா ஒரு நாயை 3Dயில் பண்ணி, 3Dயில் ஆக்சுவலாக இருந்த ஆப்ஜெக்டை எடுத்து கீழே நான் எனக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபிட்மெண்ட் பேஸ் ஃபிட்மெண்ட் அந்த டேப்பர் டவுட்டைலில் போய் பண்ணுற மாதிரி பண்ணது. ஸோ பார்த்தீங்கன்னா கீழே அந்த டவட்டைலு, மேலே அந்த நாயோட 3D பிரிண்ட்டு. ஸோ எல்லாமே 3D பிரிண்டிங்கில் பண்ணது தான். ஸோ அந்த பூனே சப்ளையர் தான் ஒருத்தர் நல்லா தான் சப்போர்ட் பண்ணாங்க. 3 டேஸில் காம்பனண்ட் கொடுத்துட்றாங்க, அப்லோட் பண்ணிட்டலாம். இப்போயே நம்ம ஃபில்லு கலர் என்ன செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் வந்துடுது. ஸோ இது அசம்பிளி. ஸோ இது பேஸ் இப்படிங்க அசம்பிள் ஆகும். அதுக்கு டாப்பில் அந்த டாகோட எம்ப்ளமை மேலே வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு மொமெண்டோ மாதிரி பண்ணேன். ஸோ சும்மா ஒரு சின்ன ஒரு லேபாக சும்மா ஒரு டைம் பாஸ்க்காக ஒரு ஹாபி மாதிரி பண்ணி பார்த்தேன். நல்லா தான் பிரிண்ட் பண்ணுது. ஸோ வீட்லேயே நம்ம நிறைய பிளாஸ்டிக் ஏதாவது உடஞ்சிச்சு, ஸ்பேர் கிடைக்கலன்னா நம்மளே கொஞ்சம் டிசைன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தான் பிரிண்ட் ஆகுது, ஸ்ட்ரென்த்தும் நல்லா தான் இருக்குது.
ஸோ இதான் வந்து நான் 3Dயில் பிரிண்ட் ஆகி அசம்பிள் பண்ண மொமெண்டோ. ஓசூர் இன்ஜினியர்ஸின் நன்றி.